பாசம் பலருக்கு புரிவதில்லை. பாசத்தின் மகத்துவம். மலரின் பாசம் மழை நீருக்கு புரிவதில்லை. பனித்துளியின் பாசம் பகலவனுக்கு தெரிவதில்லை. அலையின் பாசம் கடற்கரைக்கு புரிவதில்லை. தீக்குச்சியின் பாசம் நெருப்புக்கு தெரிவதில்லை. இயற்கையின் பாசங்கள் எச்சூழ்நிலையிலும் புரிந்து கொள்ள முடியாதது. புரிதலின் புதுப்படைப்பு மனிதன். ஆனால் நட்பின் பாசம் நண்பனுக்கு புரிவதில்லை. காதலின் பாசம் காதலர்களுக்கு தெரிவதில்லை. சில நேரங்களில் பெற்றோரின் பாசம் பிள்ளைகளுக்கே தெரிவதில்லை. பிள்ளைகளின் எதிர்பார்ப்பு பெற்றோருக்கு புரிவதில்லை. ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைந்த உலகில் ஏமாற்றங்களே பலருக்கு. யதார்த்தமாய் பார்ப்பவன் ஏற்றம் பெறுகிறான். ஏமாற்றமாய் பார்ப்பவன் கடல் சிற்றம் கொள்கிறான். உன் வாழ்க்கை தொடங்கியது இப்படித்தான், பாசத்தின் படிக்கட்டுகளாக. தந்தையின் ஒரு துளி உயிர் நீரில் உப்பி எழுந்த உயிர் குமிழி உயிர் பெற்று உருவெடுத்தது உயிர் முட்டையாக. மகிழ்ச்சியாய் இருந்தவள் மயங்கிய வேளை கண் விழிக்கையில் கம்பீரமாக அவள் கணவன் ஆண்மையின் பெருமிதத்தோடு. ஓரிரு வாரங்களில் ஓர் உடலில் இரு இதய துடிப்பு. 4 வாரங்களில் நல்லதொரு உயிர் ஓவியமாய் நீ காதலியாக கைகோர்த்து மனைவியாக மடிகோர்த்து இப்போது அவளை ஓர் குழந்தையாக இதயத்தால் தாங்குகிறான். தன் குழந்தையை சுமக்கும் ஓர் குழந்தையாக. புரண்டு கூட படுத்திருக்க மாட்டால் உன் பூமுகம் புண்படுமோ என்று 10 மாதங்கள் பத்திரப்படுத்தி பளிங்கு சிற்பமாய் உன்னை புறம் தள்ளியவள். குறுக்கெலும்பு குடைச்சலோடு இடுப்பெலும்பு 2ஆய் கூறு போட்டது அவள் உயிரை தாயும் செய்யுமாக. உன் பிஞ்சு குரல் அழுகையில் அவள் உயிர் வழியை பின்தள்ளி பூமுகத்தில் புன்னகை பூத்தாள். எவரும் கண்டதில்லை மறுபிறவி. ஆனால் இவள் மட்டும் விதிவிலக்கு. உன்னை பெறுகையில் உயிர் போய் உயிர் வந்ததால். உன் அப்பா உன்னை அள்ளி எடுத்து அணைத்தபோது ஆண்மையும் அமைதியாக அவரது ஆனந்த கண்ணீர் மட்டும். இதுவரை உன்னை மடியில் தாங்கியவள் இப்பொழுது மார்பில் தாங்குகிறாள். தத்தி தத்தி நடப்போட்டு தள்ளாடி நீ விழுகையில் ஒரு கணம் உறைந்து போகிறாள். நீ மறுகணம் சிரிக்கையில் மனம் கரைந்து புன்முறுகிறாள். மழலை சொல் கேட்க மாதம் பல காத்திருந்தவள் அம்மா என்னும் ஒரு சொல்லில் 1000 ஆண்டு வாழ்ந்த திருப்தி அவளுக்கு. பிஞ்சு விரல் கைப்பிடிக்கையில் நெஞ்சமெல்லாம் நிறைவு அப்பாவின் முகத்தில். உப்பு முட்டை தூக்கி வச்சு ஊரெல்லாம் ஒரே தம்பட்டம், இவன்தான் என் புள்ளன்னு. கூத்துப்பாக்க கூட்டமாய் பலர் தான் காண விடினும் தன் மகன் காண தன் தோள்பட்டையை உன் இருக்கையாக மாற்றியவர். தேவைகள் பல எனினும் உன் தேவையை மட்டும் உச்சமாய் நினைத்தவர்கள். உன் பள்ளி கனவை நனவாக்க தன் தூக்கத்தை தொலைத்தவர்கள். உனக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க முழித்து கிடந்து உழைத்தவர்கள். நீ நண்பனோடு கூத்தாடி நடு இரவில் கதவை தட்ட சாப்பிட்டியாடா என்று கேட்கும் அம்மாவின் குரல். உன் அனைத்து போதைப் பொருட்களும் அவள் காலடியில். கல்லூரி நாட்களில் காதல். உன் மனம் கலங்கி விடுமோ என்று தன் கனவை புதைத்து உன் காதலியை தன் மகளாய் ஏற்றுக்கொண்ட மனித தெய்வங்கள். ஒரு வழியாய் திருமணம் முடிந்தது. ஒரு சில மாதங்கள் உன் மன வாழ்க்கை உடையத் தொடங்கியது. உறவுகளின் தூண்கள். பெற்றோருக்கு புரிவதில்லை மருமகள் வந்ததும் மகனை கவனிக்க தேவையில்லை என்று. சிறு வயதில் ஒரு வார்த்தையை 1000 முறை சொல்லி கேட்டவன் இன்று அவள் பேசும் ஒரு வார்த்தைக்கு கூட உதட்டை சுளிக்கிறான். அன்று இவர்தான் என் ஹீரோ என்று மார்த்தட்டியவன் இன்று ஒரு கதாபாத்திரமாக கூட கருதவில்லை. அவனுக்காக பார்த்து பார்த்து கட்டிய வீடு இன்று அவர்கள் பார்க்கக்கூட அனுமதியின்றி எங்கோ ஓர் மூலையில் முதியோர் இல்லம் என்னும் அனாதை ஆசிரமத்தில். எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள் பாச பெருமிதத்தில். பெற்றோருக்கு குழந்தை பெரியவன் என்று பிரித்து பாசம் காட்ட தெரிவதில்லை. பிள்ளைகளுக்கோ பெற்றோரின் உண்மையான பாசம்தான் உயரியது என்று புரிவதில்லை. பெத்த மனம் பித்து, புள்ள மனம் கல்லு. முடிந்தவரை முடிவு கட்டுவோம் முதியோர் இல்லம் என்னும் தனிமைச் சிறையை. உறவுகளின் எதிர்பார்ப்புகளோடு பால்ராஜ்.